அனைவருக்கும் இனிய விஜயதசமி தின நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, போட் நெக் ப்ளவுஸோட டாபிக் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம பார்ட் 1 வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, பேக் சைடும், ஸ்லீவும் வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. நம்ம பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் சைடும் பட்டியும் வந்து எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். பார்ட் 1 வீடியோ பார்க்கலன்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற மெஷர்மெண்ட்ஸ், கால்குலேஷன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல்வேஸ் ஆல்ல வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹரிசானில் ஒரு லைன் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்குங்க. இது எதுக்காக வந்து நம்ம போடுறது அப்படின்னா, ஸோ இது மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பேக் சைடை ஆல்ரெடி நம்ம கட் பண்ணியிருப்போம். அந்த கட் பண்ண பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லைன் மேலே கரெக்டாக அலைன்மெண்ட் வந்து பண்ணி, இந்த மாதிரி கரெக்டாக அலைன்மெண்ட் வந்து பண்ணி, அதை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அவுட்லைன் வந்து நம்ம ட்ரா பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து அவுட்லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அவுட்லைன் வந்து ட்ரா பண்ணும்போது, அந்த பேக் சைடு வந்து நகர்ந்து போகாத மாதிரி கரெக்டாக வச்சு அவுட்லைனை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த டாட்டட் லைன் வந்து இந்த ஷோல்டருக்கு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் டேப் எடுத்து அரேஞ்சுக்கு மெஷர் பண்ணி ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 4.25 ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு 4.25 ஒரு பாயிண்ட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு அந்த லைன் வந்து போடும்போது கிராஸாக போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி பாயிண்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. அடுத்தது இந்த கட்டிங் லைனையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேலில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் டேப் வச்சு 3.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மெஷர் பண்ணி மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு. 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த இடத்துல கர்வ் வந்து ட்ரா பண்ணணும். ஆல்ரெடி நம்ம ஃப்ரண்ட் நெக்கு 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மார்க் பண்ண வரைக்கும் நம்ம இந்த பாயிண்ட்லேருந்து இந்த மாதிரி டாட்டட் லைன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணணும். சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணுறது எப்படின்னா, மிடில் செஸ்ட் அளவை 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். நமக்கு மிடில் செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 36. அதில் 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு 9 இன்ச் வரும். ஸோ அந்த 9 இன்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்டர் டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் டேப்பில் 9 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணி 9 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 இன்ச்சு. இதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இன்ச் வரும். 9ல் 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். 4 இன்ச்சு. 4 இன்ச்சை இந்த பாயிண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சுக்கு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ 4 இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்க இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் 4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி எடுத்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் 4 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் பாயிண்ட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாட் வந்து செப்பரேஷன் பண்ணணும். டாட் செப்பரேஷன் பண்ணுறது எப்படின்னா, மிடில் செஸ்ட் அளவையும் இடுப்பளவையும் வந்து மைனஸ் பண்ணுங்கள். நமக்கு மிடில் செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 36 வருது. இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 29. ஸோ ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச் வருது. இந்த 7 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். பாருங்கள், 3 இன்ச்சு. ஸோ இந்த 3 இன்ச்சு தான் நமக்கு டாட் அளவு. இந்த 3 வந்து பார்த்தீங்கன்னா 2ஆல் மறுபடியும் டிவைட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு 1.25 இன்ச் வரும். ஸோ இந்த 1.25 இன்ச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி 1.25க்கு நம்ம மார்க்கிங் வந்து பண்ணணும். இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்லேருந்து 1.25 இன்ச் எடுத்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரியும் இந்த சைடும் 1.25 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாட் செப்பரேஷனு. இப்படி தான் வந்து நீங்கள் டாட் வந்து செப்பரேட் பண்ணணும்.
நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து நம்ம போட்டுடலாம். ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1.25 இன்ச் நம்ம எடுத்துருப்போம் இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் போட்டு மிட் பாயிண்ட் கூட கனெக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்டர் பாயிண்ட்லேருந்து இது எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்கள். 4 இன்ச்சு. ஸோ இந்த 4 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வச்சு 4 இன்ச்சுக்கு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுருங்க. அடுத்து வந்து நம்ம பட்டி சைடு வந்து இடுப்பு மார்க்கிங் வந்து எடுக்கணும். இடுப்பு மார்க்கிங் எடுக்கிறது எப்படின்னா, நமக்கு இடுப்பளவு வந்து 29 இன்ச்சு. 29 4ஆல் டிவைட் பண்ணுங்கள். பாருங்கள் உங்களுக்கு 7.25 இன்ச் வரும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே டாட் செப்பரேட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த 1.25 இன்ச்சு இந்த 1.25 இன்ச்சு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி 1.75 1.75 ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 10.25 இன்ச் வரும். ஸோ இந்த 10.25 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து 10.25 இன்ச்சுக்கு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. மாதிரி 10.25 இன்ச்சுக்கு மெஷர்மெண்ட் டேப்பில் மெஷர் பண்ணி மார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஆமூல் சைடு நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். இங்கிருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து 1.5 இன்ச்சுக்கு எடுத்து சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக போட்டது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனெக்ட் வந்து பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடும் அந்த சைடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்வ் வந்து நம்ம ட்ரா பண்ணணும். அதுக்காக நம்ம அது அளவு வந்து நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள் இந்த மிட் பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டு உங்களுக்கு 4.5 இன்ச் வருது. ஸோ இந்த 4.5 இன்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 2.25 வரும். அதாவது 2.25 இன்ச் வரும். அந்த 2.25 இன்ச்சை அந்த பாயிண்ட்லேருந்து வச்சு நம்ம எடுக்கணும். நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த டாட் எல்லாம் நம்ம எடுப்போம். அதுக்காக நம்ம அரைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணுவோம். ஸோ அந்த அரைஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணுங்கள். பாருங்கள் உங்களுக்கு 1.25 இன்ச் வரும். ஸோ அந்த 1.25 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்லேருந்து வச்சு 1.25 இன்ச்சுக்கு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கிங் பண்ணணும். அதுக்காக நமக்கு இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 பாயிண்ட்டு, இந்த 2 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெஷர் பண்ணுங்கள். நமக்கு 4 இன்ச் வரும். 4 2ஆல் வந்து டிவைட் பண்ணுங்கள். பாருங்கள் உங்களுக்கு 2 இன்ச் வரும். 2ல் அரைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணிவிடுங்க. 1.5 இன்ச் வரும். ஸோ இந்த சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 இன்ச்சு இந்த பாயிண்ட்லேருந்து எடுத்து மார்க் பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கர்வ் எடுக்கிறக்காக அந்த இது வந்து மார்க்கிங் வந்து உங்களுக்கு பண்ணணும். அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் சைட்லேயும் வந்து மார்க் பண்ணதை நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் வந்து போட்டுருங்க. நம்ம லைன் வந்து போட்டுட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் வந்து நம்ம ட்ரா பண்ணிடலாம். இந்த மாதிரி கர்வ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கர்வ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரையாங்கிள் வந்து நம்ம எடுக்கணும். ஸோ இந்த ஆம்பூல் சைடுக்கும் இந்த ஃப்ரண்ட் பட்டி சைடில் இருந்தும் நம்ம ட்ரையாங்கிள் வந்து எடுக்கணும். அதை எப்படி எடுக்கிறதுனா இந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருந்தும் ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரையாங்கிள் பாயிண்ட்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு லைன் வந்து போட்டுருங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் சைடுக்கும் ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரையாங்கிள் வந்து நமக்கு 3 பாயிண்ட்டுமே கிடைக்கிறது. பாருங்கள் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பட்டி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராஸில் வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இது வந்து எதுக்காகனா உங்களுக்கு அந்த கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷேப்பிங்கில் கட் பண்ணுறதுக்காக தான் இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது.
அதுக்கப்புறம் நம்ம கவர் தட்டுக்காக இங்கிருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் தட்டுக்கு டாட்டட் லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் தட்டு வந்து நம்ம எடுப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ம் ஹோல் அளவு வந்து கரெக்ட்டா வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம ஆர்ம் ஹோல் அளவு 14 1/2 14 பாதி 7 1/4 7 1/4 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெஷர்மென்ட் டேப் வச்சு மெஷர் பண்ணுங்க. இந்த மாதிரி கரெக்ட்டா இந்த மாதிரி மேலே வந்து கை வச்சு கரெக்ட்டா அந்த பாயிண்ட்ட வந்து மெஷர் பண்ணுங்க. பாருங்க நமக்கு 7 1/4 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட்டா வருது. ஸோ இந்த மாதிரி ஆர்ம் ஹோல் அளவு வந்து கரெக்ட்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கங்க பிஃபோர் கட்டிங்க்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடு மார்க்கிங் முடிஞ்சுது. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் தட் வந்து கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஒரு அக்கட் வந்து போட்டுக்கங்க. இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று போட்டுக்கங்க. அக்கட் வந்து நம்ம எதுக்காக போடுறது அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த பாயிண்ட் வந்து நமக்கு மீட் ஆகும். அதுக்காக நம்ம அந்த அக்கட் வந்து நம்ம போடுறது. ஸோ இந்த மாதிரி அக்கட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மீட்டிங் பாயிண்ட் வந்து தெரியும். பாருங்க நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. போட் நெக் வந்து ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பட்டி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசுருக்கு ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்குங்க. இந்த மாதிரி பிசுருக்கு ஒரு லைன் வந்து போட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச்சில் இன்னொரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு ஹரிசாண்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இந்த லைன் வந்து நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா இந்த பட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அதில் வந்து நம்ம ஸ்டிச்சிங் போடுவோம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம மெட்டீரியல் கொடுத்து அந்த லைனில் நம்ம ஸ்டிச்சிங் போடும்போது பட்டி வந்து நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 இன்ச்சுக்கு மெஷர்மென்ட் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம இடுப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா 29 இன்ச்சு. அந்த 29 இன்ச்சை நம்ம வந்து 4ஆல் டிவைட் பண்ணணும். பாருங்க நம்ம 4ஆல் டிவைட் பண்ணா 7 1/4 இன்ச் வரும். இந்த 7 1/4 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து வச்சு 7 1/4 இன்ச்சுக்கு மெஷர் பண்ணி மார்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 1 1/2 இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு, சென்ட்ரு, சைடு பட்டி எல்லாமே மார்க் பண்ணணும். அதுக்காக பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கங்க. நமக்கு ஃப்ரண்ட் பட்டி வந்து எவ்வளோ வருதுன்னு மெஷர் பண்ணுங்க. பாருங்க நமக்கு 3/4 இன்ச் வருது. ஸோ 3/4 இன்ச்சை இந்த லைன்ல இருந்து வச்சு 3/4 இன்ச் வைங்க. வச்சு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் சென்டர் பட்டி வந்து எவ்வளோ வருதுன்னு மெஷர் பண்ணுங்க. பாருங்க நமக்கு 2 1/2 இன்ச் வருது. 2 1/2 இன்ச்சை இந்த லைன்லேருந்து வச்சு 2 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. அடுத்தது சைடு வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கங்க. பாருங்க நமக்கு 3/4 இன்ச் வருது. 3/4 இன்ச்சை நம்ம இங்கேருந்து வச்சு மார்க் பண்ணிக்கங்க. அங்கேருந்து 1 1/2 இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு இந்த சைடு போட்டதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைன் போட்டுடலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கிறத டாட்டட் லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நம்ம இதில் கட்டிங் வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பெண்டை வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இதில் தான் வந்து உங்களுக்கு அந்த பட்டி வந்து உங்களுக்கு பெண்ட் ஆகி போகும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பிசுரை வந்து கட் பண்ணிவிடுங்க.
பாருங்க பட்டி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 36 சைஸு போட் நெக் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. பாருங்க ஃப்ரண்ட் சைடு, பேக் சைடு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்ல மார்க் பண்ணி கட் பண்ணுங்க. நீங்க கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு டவுட்ஸ் வரும். டவுட் வந்துச்சு அப்டின்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நம்ம ரிப்ளை பண்ணுவோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான ஆல்வேஸ் ஆன்ல வைங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு நம்ம வேற வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.